கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன். புல்லாகி பூடாயி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமனனாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மேச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. திருவாசகத்தில் வரும் இந்த பாடல் இறையன் தனது கருணை பார்வையால் வந்து எண்ணற்ற அழகிய திருவடிகளை வணங்குவதற்கு வழிவகுத்தான் என்று கூறுகிறது. அவன் விண்ணிலும் மண்ணிலும் நிறைந்து பேரொழியாக பிரகாசித்து எல்லை இல்லாதவனாக இருக்கிறான். பாவங்கள் நிறைந்த அடியேன் அவனது பெருமைகளை எப்படி புகழ்வது என்று அறியவில்லை. புல் பூண்டு புழு மரம் விலங்குகள் பறவைகள் பாம்பு கல் மனிதன் பேய் கணங்கள் அசுரர்கள் முனிவர்கள் தேவர்கள் என இந்த உலகில் உள்ள அசையும் மற்றும் அசையாத எல்லா பிறவிகளிலும் பிறந்து இளைத்து விட்டேன் என்று அடியவர் கூறுகிறார். எம்பெருமானே, இன்று உனது பொன்னடிகளைக் கண்டு நான் முக்தியடைந்தேன். என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்று என்னை வாழ வைக்கும் உண்மையானவனே, தூயவனே, இழபவாகனனே, வேதங்கள் ஐயா என்று போற்றி பரவும் ஆழமான பரந்த நுண்ணிய பொருளே, அன்பில்லாதவர்களுக்கு கடுமையாகவும் அன்பு கொண்டவர்களுக்கு குளிர்ச்சியாகவும் இருப்பவனே, தூயவனே, பொய்யானவை அனைத்தும் நீங்கும்படி வந்து அருள் புரிந்தவனே, மெய்யறிவாக ஒளி வீசும் உண்மையான சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கு இன்பத்தை தரும் தலைவனே, அறியாமையை போக்கும் நல்லறிவே என்று அடியவர் இறைவனை போற்றுகிறார். ஓம் நம சிவாய.